வணக்கம், வெல்கம் டு கோவா சித்ரா சேகர் ரெசிபி. இன்றைக்கி வந்து நம்ம கும்பகோணம் தஞ்சாவூர் ஸ்பெஷல் கடப்பா செய்ய போகிறோம். அது ரொம்ப எளிமையாக செய்யலாம். அதை எப்படி செய்யறது தான் இன்றைக்கி ரெசிப்பியில் பார்க்க போகிறோம். இப்போ இது செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாசிப்பருப்பு 200 கிராம் நல்ல இது மாதிரி குக்கரில் குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் இது மாதிரி கீறி எடுத்துக்கணும். 2 பெரிய வெங்காயம் இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி இது மாதிரி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. 1 கேரட்டு இது மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூனு, 3 உருளைக்கிழங்கு இது மாதிரி வேக வச்சு மசித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் வந்து 1/4 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 5 நம்பர் முந்திரி பருப்பும் 1/2 டீஸ்பூன் சோம்பும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை பெருசாக ஒன்று அதை இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 7 நம்பர் கிராம்பு, ஒரு மசாலா இலை, அப்புறம் எலுமிச்சம்பழம் 1/2 எலுமிச்சம்பழம் கடைசியில் சேர்த்துக்கிறதுக்கு. இது வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி நம்ம தாளிக்கிறதுக்கு. எண்ணெயும் உப்பும் தேவையான அளவு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கணும், அதனால் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் இந்த பட்டை சேர்த்துடலாம், கிராம்பையும் சேர்த்துருங்க, இந்த பிரிஞ்சி இலையும் போட்டுடலாம். நல்லா பொரிஞ்ச உடனே இந்த பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இது மாதிரி டிரான்ஸ்லூஷனாக அப்படி கண்ணாடி மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வதங்கின உடனே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். இதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் வதங்கினோடனே இந்த மிளகாத்தூள் அதில் சேர்த்துடணும். நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ உங்களுக்கு, எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து கரெக்டாக திட்டமாக போட்டிருக்கேன். இதில் இந்த கேரட் இதில் போட்டுருவோம். கேரட் வந்து நம்ம ஒரு ரிச்னஸ்க்காக சேர்க்குறோம். குழந்தைங்களுக்கெலாம் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் சத்தாக இருக்கும், அதனால் கேரட் போட்டுக்கணும். இப்போ இந்த தக்காளியை இதில் சேர்த்துணும். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த வேக வச்சு மசிச்சா உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துணும். உருளைக்கிழங்கை நல்லா இது மாதிரி மசாலாவோட வதக்கி விட்டுட்டு, இப்போ என்ன பண்ணுங்க, இதில் இந்த வேக வச்ச பாசி பருப்பை இதை சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஹாட் வாட்டர் சேர்த்து இதில் ஊற்றி விட்டுணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடணும். தேங்காய் வந்து நம்ம ஃபைனலாக தான் சேர்க்கணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த தேங்காய் அதில் சேர்த்துடலாம். தேங்காயில் வந்து 5 நம்பர் முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி தான் சேர்க்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாத, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாத, மீடியமாக இருக்கணும். கொஞ்சமாக ஒரு 1/2 கிளாஸ் சேர்த்துருக்கேன். இப்போ சரியாக இருக்குப்பா. இப்போது ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். நல்லா இருப்பாங்க. இப்போ நம்ம இட்லிக்கு தோசைக்கெல்லாம் பார்த்தா சட்னி சாம்பார்லாம் வச்சு சாப்பிடுவோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, அட்டகாசமாக. இது மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இட்லி, தோசை, கல் தோசை, செட் தோசை, ஆப்பம், எல்லாத்துக்குமே, இடியாப்பம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி பொரி கூட நல்லாயிருக்கும். இது
நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கேரட்டு சேர்க்காதையும் பண்ணலாம். நான் கொஞ்சம் ரிச்னஸாக இருக்கும்னு சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் கொஞ்சம் ஒரு பட்டாணி கூட ஒரு 50 கிராம் பட்டாணி வேக வச்சு கூட சேர்த்து போடுவாங்க. அது உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி செஞ்சுக்கோங்க. இதில் இப்போ மேலே கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். தூவிட்டு நம்ம அடுப்பை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம்பழத்தை அரை மூடி எலுமிச்சம்பழம் இதோட சேர்த்துருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. கும்பகோணம் தஞ்சாவூர் ஸ்பெஷல் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம டிஸ்பிளேக்கு மாற்றிடலாம். நல்லா உருளைக்கிழங்கு, கேரட்டு, முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம். பச்சை பயிருமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல எம்மியாக சூப்பராக கடப்பா ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா ரிச்சாகவும் பண்ணியிருக்கோம். இந்த டேஸ்ட்டு இந்த மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.